இப்போ நம்ம ஸ்கூட்டி ஓட்டுறது எப்படின்னு வந்து சொல்லி கொடுக்க போகிறோம். வந்து இப்போ இந்த ஹேண்டில் பை இதையும் பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது போட்டு இந்த முனியும் பிடிச்சி அழுத்திங்கன்னா எப்படி அதை ஆன் பண்ணி வச்சா அப்புறம் இது அப்படி அழுத்தினீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்க ஆரம்பித்தோம்னா நீட்டாக கரெக்டாக ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸ்கூட்டி கால் எடுத்து நீங்கள் மட்டும் ஓட்டுங்க தயவு செஞ்சு. வெரி வெரி ஈஸிங்க. நம்ம இது கரெக்டாக இந்த மாதிரி ஹேண்டில் பைக்ஸை ஒரு கையில் பிரேக்கும் 3 கையிலையும், அப்புறம் நெக்ஸ்ட்டு 2 கையிலையும் நீட்டியும், அப்புறம் இந்த கையில் வந்து பிரேக் வேணால் இது மட்டும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க நல்லா டைட்டாக. பிரேக் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. வெரி சிம்பிள்.